ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை கிரேவி டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். வாங்க இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, முட்டையை வேக வச்சு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 தக்காளி, இஞ்சி, பூண்டு. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்புக்கிறதுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா ப்ளைன் மிளகாத்தூள், மல்லித்தூள், இது வந்து சிக்கன் மசாலா, அப்புறம் கரம் மசாலா தூள், இவ்வளோ தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு இவ்வளோ தான், கல் உப்பு. ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 20 சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கவனமாக போடுங்க, எண்ணெய் பார்த்திங்கன்னா மேலே தெரிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/2 இன்ச்சுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பார்த்திங்கன்னா 4 மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே போட்டுக்கலாம். ஒரு 15 பல் பூண்டு பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா வதக்கி எடுக்கணும், எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு பொன்முருகில் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி கலர் வந்து மாறிட்டு வரும்போது இதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா மீதி இருக்கிறத இதில் ஆட் பண்ணிவிட்டு அதே எண்ணெயில் நம்ம வெட்டி வச்சுருக்க 2 தக்காளி வந்து மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியை வெட்டி இப்படி வதக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்காளியோட ஜூஸ்லாம் வெளியே வரும். அது இல்லாமல் தக்காளி நல்லா வதங்கும், உங்களுக்கு ஈஸியாக பார்த்திங்கன்னா குக் பண்ணிக்கலாம். வேலையும் உங்களுக்கு சுலபமாக முடிஞ்சிடும். தக்காளி பார்த்திங்கன்னா இப்படி வெட்டி வதக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோட ஜூஸு பிரிஞ்சு வரும், நல்லா வதங்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு உப்பு, கல்லுப்பு போட்டு கூட வதக்கிக்கோங்க, சீக்கிரம் வந்து வதங்கிக்கும். இந்த முட்டை கிரேவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கிரேவி பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாட்டுக்கு, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ஆப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என் கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு ஆற வச்சு. ஃபஸ்ட்டு இதை குறைன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் இந்த தக்காளி வதக்கின தக்காளி இதிலே போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது. இதை எடுத்து வச்சுக்கலாம். அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஒரு ஸ்டார் பூ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சோம்பு எடுத்து அதையும் எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா வெங்காயம், வெட்டி வச்சுருக்க வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் 1, அதை வந்து சாப் பண்ணி வச்சுக்கோ சின்ன சின்னதாக, அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுக்கும்போது உங்களுக்கு பொன்னிறமாக வதக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக வரும். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து அதையே இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கலர் பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயத்தோடைய கலர். அப்போ தான் கிரேவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃபைனலாக இப்படி தான், இந்த கலரில் தான் வரணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லைங்களா, தக்காளி வெங்காயம் போட்ட விழுது, அதை எடுத்து இதில் போட்டு நல்லா சுருள வதக்கி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் தணல் பார்த்திங்கன்னா அடுப்போடைய ஃப்ளேம் பார்த்திங்கன்னா கம்மியாக வச்சுக்கோங்க.
பாருங்கள், எண்ணெயெல்லாம் இப்படி பிரிஞ்சு வரணும். நல்லா இப்படி சுட வதக்கும் போது பார்த்திங்கன்னா தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடும். இந்த விழுது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம இது வந்து வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கிறனால ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. அதுக்கப்புறம் மசால் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா ப்ளைன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மல்லித்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு 6 முட்டை போட்டு தான் நம்ம செய்கிறோம் கிரேவி. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, மதியானம் லஞ்சுக்கு எல்லாத்துக்கும் இந்த கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு, டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ஆப்டாக இருக்கும். இது ஒரு கிரேவியே. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என் கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலாலாம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வறுத்தெடுக்கும் போது உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அடுப்பை பார்த்திங்கன்னா சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்கி கொடுக்கும்போது இந்த மசாலோடைய ஸ்மெல்லும் போய் நல்லா வதங்கி வரும். உங்களுக்கு ஃபைனலாக பார்த்திங்கன்னா ரிசல்ட் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி செய்யும் போது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிக்சியிலே நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசி அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா மினுமினுப்பாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா, கலர்ஃபுல்லாக. கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு செமி கிரேவி டைப்பில் தான் செய்கிறோம். அதனால் எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஓகேங்களா. நல்லா இப்படி வந்து நல்லா கலக்கி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே முட்டை பார்த்திங்கன்னா பாயில் பண்ணி கீரல் போட்டு வச்சுருக்கோம். அதை இதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு இப்படி மசாலாவில் போடும்போது உங்களுக்கு அந்த மசாலாம் பார்த்திங்கன்னா இந்த முட்டையில் அப்சர்வ் ஆகி டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எம்மி டேஸ்ட்டாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை கிரேவி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா அருமையான ஒரு முட்டை கிரேவி ரெடிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை கிரேவி பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை ரேவதி சரவணாஸ் வேர்ல்டு சேனலில் கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி ஆல் இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வரும். என் வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ரேவதி சரவணாஸ் வேர்ல்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த குழம்பு பார்த்திங்கன்னா எடுத்து இந்த கிரேவி அப்படியே முட்டை மேலே எடுத்து ஊற்றிக்கோங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனல் வந்துருச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவியாக இருக்குன்னா அருமையான ஒரு முட்டை கிரேவி நம்ம வீட்டில் ரெடி ஆகிடுச்சு. வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக மீட்டும். எப்படி இருக்குது பாருங்கள். ஃபைனலாக இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு இன்றைக்கி முட்டை கிரேவி, சாப்பாடு, தயிர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக இன்றைக்கி செஞ்சாச்சு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்ற கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என் கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. என் வீடியோ அண்ட் ஷார்ட்ஸில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ரேவதி சரவணாஸ் வேர்ல்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ வரும். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை மற்றவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching my channel. Thank you.